Hi guys. வெல்கம் பேக் டு தரமான சமையல். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா சிக்கன் கட்லெட் தான் வீட்டில் வந்து மீன் உப்பு மட்டும் இது ரைஸ் இப்படியே பயங்கரமா இருக்குது. இப்படியே சாப்பிடலாம் நம்ம. என்னடா இது, இந்த மாதிரி ஒரு குக்கர் செப்ப வச்சிருந்தா இந்த மாதிரி வந்துடும். பாருங்க ரைஸ் ஃபுட் பாய்சன் தான் போகுது எங்களுக்கு. ஆனா இவன மாதிரி ஒரு ஆக்டர் நான் பார்த்துக்க மாட்டேன். இவன் நேரம் மைக் ஆஃப்ல இருக்கும்போது கம்முன்னு இருந்துட்டு இப்போடா மைக்குன்ற வீடியோ ஆன்ல ஆஃப்ல இருக்கும்போது பேசிக்கலா நான் ஒரு ஆக்டர் தானே. ஷோ என்னப்பா சீரியல் அது? சீரியல் பேர் என்னது? சோலி முடிச்சு. எங்களுக்கு வந்து வீடியோ ஒரு 2-3 நாள் லேட் ஆயிடுச்சுன்னா நாங்கள் ஹாஸ்பிட்டல் இருக்கோம்னு நினைச்சுக்கோங்க. நீங்க கமெண்ட்ல வந்து ஆர்ஐபி வித் ஷாம் பிரவீன் போட்டுருங்க. தரமான ஆம்லெட்ல கலக்கி லாஸ்டா கொஞ்சம் முட்டை இருந்ததுனால கலக்கிய போட்டோம். தரமான கலக்கி இந்த கடையில கிடைக்காது மாதிரி. உனக்கு பாதி மிச்சம் மீதி. வீடியோ முடிச்சுக்கலாமா?